கோயம்புத்தூர்லயே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம பசுமை நகருக்கு தான் வந்திருக்கோம். டோட்டலா 4.5 ஏக்கருக்கு பசுமை நகர் பிளான் பண்ணிருக்காங்க. 126 சைட்டா. இங்க பார்த்தோம் அப்படின்னா பர் சென்டோட ரேட் வெறும் 2,10,000 ரூபாய்க்கு டிடிசிபி அப்ரூவோட மினிமம் 1.5 சென்ட்ல இருந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தார் ரோடு, இபி, ஸ்ட்ரீட் லைட் ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியா பைப் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. இது எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் பைபாஸ்லயே வந்தோம்னா கிணத்து கடவுல இருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிராவல்லே அமைஞ்சிருக்கு நம்ம பசுமை நகருங்க. இங்க நீங்க ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னா மாத தவணை உங்களே வச்சிருக்காங்க. டைரக்டா இவங்கள்ட்ட வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்ல பே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ரெடி கேஷ்ல லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் ஃபுல்லாவே ஃப்ரீங்க. இங்க இடத்தோட வீடு சேர்த்து வெறும் 15 லட்சம் ரூபாய்க்கு 1 BHKவும் 2 BHK வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேஷனலைஸ்டு அண்ட் பிரைவேட் பேங்க்ஸ் எல்லாத்துலயுமே டைப் பண்ணிருக்காங்க. 80 to 85% வரையும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களை பத்தின ஃபர்தரா டீடைல்ஸ் வீடியோல கேப்ஷன்ல இவங்களோட நம்பர் கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க.